வறட்டு இருமல், தொடர் இருமல், நெஞ்சில சளி இதெல்லாம் போக்கக்கூடிய ஒரு பொடியைத்தான் நாம் இன்னைக்கு தயார் பண்ண போகிறோம். வறட்டு இருமல் எப்போ வரும்னா, உடம்புல சளி தேங்கி இருந்தாலோ இல்லைன்னா சில வகையான நுரையீரல் நோய்கள் நம்மளை தாக்குனாலோ வரும். அது மட்டும் இல்லை, நோய் தொற்று வைரஸ் காரணமாக கூட இது வரும். சில பேருக்கு காய்ச்சல் வந்ததுக்கப்புறம் இருமல் வரும். ஆஸ்துமா உள்ளவங்க, புகைப்பிடிக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த வறட்டு இருமல் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சளியே இல்லாமல் வறட்டு இருமல் இருக்கும். இதுக்கு காரணம் ஒவ்வாமை தான். இப்போ இதுக்கான ஒரு அருமையான வீட்டு வைத்தியத்தை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல நாம் மிளகு எடுத்துக்கிறோம். மிளகு பார்த்தீங்கன்னா ஒரு கிருமி நாசினிங்க. இது ரத்தத்தில் இருக்கிற நச்சுக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றிடும். நுரையீரலில் இருக்கிற சளி, நெஞ்சு சளி, வறட்டு இருமல், தொண்டையில் உள்ள புண்ணு எல்லாத்தையும் குணமாக்கும். அடுத்ததாக நாம் எடுத்துக்கிறது கடுக்காய். இந்த கடுக்காய் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நோய்களுக்கு மருந்துங்க. இது மலச்சிக்கலை போக்கக்கூடியது, பல்லில் உள்ள கிருமிகளை அழிக்கக்கூடியது. பல்லில் உடம்புல எங்கே கிருமி இருந்தாலும் அதை இது அழிச்சிடும். சளி இருமலையும் இது குணமாக்கும். இந்த கடுக்காயை அப்படியே பயன்படுத்தக்கூடாதுங்க. இந்த கடுக்காயை இப்படி கல்வத்தில் வச்சு உடைக்கிறேன். இதை பாருங்கள். இப்படி உடைச்சி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இதை மாதிரி ஒரு கொட்டை இருக்கும். இந்த கொட்டை நச்சு, இதை சேர்த்துக்கக்கூடாது. இதை தனியாக தூக்கி போட்டுட்டு இந்த தோலை மட்டும்தான் நாம் மருத்துவத்துக்கு பயன்படுத்தணும். அடுத்தது நாம் எடுத்துக்கிறது அதிமதுரம். இது ரொம்ப இனிப்பாக இருக்குங்க. பெண்களுக்கு பிரசவத்துக்கு அப்புறம் அவங்க கர்ப்பப்பையில் தங்கியிருக்கிற அழுக்குகளை போக்குறதுக்கு இது ரொம்ப உதவுதுங்க. ரத்தத்தை இதுவும் சுத்தமாக்கும். தொண்டை வலி, தொண்டை கட்டு, தொண்டை கரகரப்பாக இருக்கிறது, இருமல் எல்லாத்தையும் இது போக்கும். இந்த மிளகு, கடுக்காய் தோல், அதிமதுரம் எல்லாத்தையும் அப்படியே பொன் வறுவலாக வறுத்துக்கணும். லேசாக வறுத்துக்கிட்டா போதும். அப்போ தான் பொடி செய்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். இதை பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இதை பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. நீங்கள் இன்னும் அதிகமாக அரைச்சி கூட இதை ஒரு டப்பாவில் போட்டு சேமிச்சுக்கிட்டு வேணுங்கிறப்ப எடுத்து பயன்படுத்தலாம். சரி, இதை எப்படி பயன்படுத்தணும்? இந்த பொடியிலேருந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குங்க. இதில் தேவையான அளவுக்கு தேனை சேர்த்துக்குங்க. அப்படியே இதை மாதிரி நல்லா கலந்துக்குங்க. அவ்வளோதான். இந்த 1 ஸ்பூன் தேன் கலந்த பொடியை சாப்பிட வேண்டியது தான். இதை நீங்கள் எப்போ சாப்பிட்ணுன்னா, ஒரு நாளைக்கு 2 வேளைன்னு சாப்பிட்ணுங்க. காலையிலேயும் மாலையிலேயும் நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் இதை மாதிரி தேனில் குழைச்சி சாப்பிட்ணும். இந்த தேன் பார்த்தீங்கன்னா தொண்டையை ஆசுவாசப்படுத்தி வறட்டு இருமலால் உண்டாகிற எரிச்சலை சரி செய்யும். இதை தொடர்ந்து ஒரு 4 நாள் சாப்பிட்டாலே போதும். தொடர் இருமல், வறட்டு இருமல், சளி எல்லாம் சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே பதிவிட மறந்துடாதீங்க. நீங்கள் இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்போ தான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.